Nature, function and importance of management by S. Poornima and N. Soumya. Nature of management, multidisciplinary. The management of multi-departments is one or more. அதாவது வந்துட்டு மல்டிடிசிப்ளின் ஒன் ஹவர் இல்லைனா அதுக்கு மேலே இருக்கணும். அவுட் சைட் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும். லேப்ரரி டிபார்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் இஸ் டைனமிக். The management is a dynamic process because it keeps on changing. Dynamic change பண்ண take place on environment. ரிலேட் நாட் அப்சொல்யூட் பிரின்சிபிள். மேனேஜ்மெண்ட் பிரின்சிபிள் ஆர் ரிலேட்டிவ் பண்ணும்போது அதுக்கப்புறம் அப்சொல்யூட் பண்ணும். தே ஷுட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீட் ஆஃப் த ஆர்கனைசேஷன். மேனேஜ்மெண்ட் அஸ் ஏ ப்ரொஃபஷன். மேனேஜ்மெண்ட் வந்து ப்ரொஃபஷனாக தான் இருக்க முடியும். கோஆர்டினேட்டிங் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிங் ஒர்க் பிளேஸ் டு அச்சீவ் ஏ டார்கெட். மேனேஜ்மெண்ட் இஸ் யூனிவர்சல், அதாவது குளோபல் லெவலுக்கு அச்சீவ் பண்ண முடியும். மேனேஜ்மெண்ட் இஸ் நீடட் ஆல் டைப்ஸ் ஆஃப் சைஸ் ஆஃப் த ஆர்கனைசேஷன். பிளானிங் இஸ் எ ப்ரைமரி ஃபங்க்ஷன். பிளானிங் பண்ணுறதுக்கு ஆர்கனைசிங் ஆக்டிவிட்டி தேவைப்படுது. அது ஸ்மூத்தாக வரணும். பிளானிங் இஸ் த கரெக்டாக இருக்கணும். பிளானிங் இஸ் த ஃபார்மோஸ்ட் ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆர்கனைசிங் ஒருங்கிணைந்து செய்கிறது. அப்போ தான் டீம் ஒர்க் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஸ்டாஃபிங். பர்சன் கரெக்டாக இருந்தால் தான் ஜாப் இது கரெக்டான பிளேஸில் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைரக்டிங்னா கைடிங் பண்ணணும் மீனிங். அதுக்கு சுப்பீரியர் தேவை, சப்பார்டினேட் அவங்க கைடு பண்ணால் தான் மோட்டிவ் பண்ண அவங்க ஒர்க் பண்ண வைக்கிறது டைரக்டிங் தான். கண்ட்ரோலிங் கேன் டிஃபைன் தட் ஃபங்க்ஷன் ஆஃப் மேனேஜ்மெண்ட் விச் ஹெல்ப்ஸ் த பிளான். எந்த ஒரு பிளான் பண்ணாலும் அதுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு கண்ட்ரோல் இது இம்பார்ட்டன்ஸ். சப்பார்டினேட் ஆல் லெவல்ஸ் ஆஃப் ஆன் த ஆர்கனைசேஷன். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட். இட் ஹெல்ப்ஸ் இன் அச்சீவிங் குரூப் கோல்ஸ் வந்துட்டு எல்லாம் சேர்ந்து ஒன்றா பண்ணால் தான் அச்சீவ் பண்ண முடியும் ஒரு ஆர்கனைசேஷனில். ஆப்டிமம் யூட்டிலைசேஷன் ஆஃப் ரிசோர்ஸஸ் மெஷர்ஸ் த வேல்யூ ஆஃப் சர்வீசஸ் டீம் மோஸ்ட் வேல்யூவபிள் அசட். ஒரு ரிசோர்ஸஸ்க்கு வந்துட்டு நல்லா ஹெல்ப் பண்ணணும், டீமோட சேர்ந்து நல்லா ஹெல்ப் பண்ணணும். அப்போனா தான் அசட்டு வந்துட்டு நல்லா லிவரேஜிங் தான் இருக்கும் பாசிபிள். ரெடியூசஸ் காஸ்ட். ஒரு ஆர்கனைசேஷனில் எல்லோரும் சேர்ந்து பண்ணால் தான் எக்ஸ்பென்சஸ் வந்துட்டு கம்மியாக இருக்கும். மேக்ஸிமைசிங் ப்ராஃபிட். ஓகேவா. அடுத்து எஸ்டாப்ளிஷஸ் ஈக்குவலிபிரியம், அதாவது சமநிலையாக ஏற்படுத்தணும். ஈக்குவலிபிரியம் இட் எனேபிள்ஸ் த ஆர்கனைசேஷன் த சர்வீஸ் சேஞ்சிங் த என்வாயன்மெண்ட். எசென்ஷியல் ஃபார் ப்ராஸ்பரிட்டி ஆஃப் சொசைட்டி, அதாவது நல்லா செழிப்பாக இருக்கணும். எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் needs to better economical production which helps in turn to increase the welfare of people. Thank you.